கொடுப்பாங்க, விளையாடிட்டே சாப்பிட்ருவாங்க பசங்களாம். அது மாதிரி தான் இப்போ இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுப்போம். ராகி நிறைய பேர் ராகி மாவுலாம் பிள்ளைங்களாம் எடுத்துக்க இது பண்ணுவாங்க. இது மாதிரி வந்து விளையாட்டுத்தனமாக இப்படி நல்லா செஞ்சு கொடுத்தோம்னா, விளையாடிட்டு இருக்கும்போது இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட்டுப்பாங்க. இப்படி போட்டாச்சு. இப்போ என்ன செய்யலாம், இப்படி அப்படியே ஸ்பூன் வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம், இல்லைன்னா இப்படி பாருங்கள், குட்டி குட்டி உருண்டையாக இப்படி உருட்டி சின்ன குழந்தைங்களாம் முருங்கைக்கீரை கருவேப்பிலாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்படி நல்லா நெய்யில் முருகலாக ஆகிடுது இல்லைங்களா, அதை சாப்பிடும்போது